ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் நான் எப்படியெல்லாம் வச்சுருக்கேன்னு காமிக்கிறேன் வாங்க. இந்த ஃப்ரிட்ஜு வாங்கி வந்து 15 வருஷம் ஆச்சுங்க. கோத்ரேஜ் 15 வருஷத்தில் ஒரு நாள் கூட ரிப்பேரே ஆனது கிடையாது. வாங்க, முதல்ல வந்து ஐஸ் பாக்ஸில் வந்து இது வந்து நாங்கள் டிமால்ட்டுக்கு போனோம். டிமால்ட்டுக்கு போனப்போ இந்த பாக்ஸ் பார்த்து வாங்கிட்டு வந்தோம். இது வந்து ஐஸ் வந்து நம்ம கொஞ்சம் நேரம் வெளியில் எடுத்து வச்சுட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணாவே போதுங்க, க்ளீனாக வந்துடும். அது பார்த்து ஒன்று வாங்கிட்டு வந்தோம். மறுபடியும் இது ஒன்று குல்ஃபி பண்ணலாம், ஐஸ் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். இது ஒன்று பார்த்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அப்படியே வாங்கிட்டு வந்தோம். இது ஒரு 100 ருபீஸ் இருக்கும், அவ்வளோதாங்க. இது வச்சுருக்கோம். மறுபடியும் இந்த பாக்ஸ் வந்து நாங்கள் ஃப்ரிட்ஜு வாங்கினப்போ அதில் இருந்த பாக்ஸ் தாங்க இது. வச்சுக்கலாம். இதில் வந்து பால், தயிர் இந்த மாதிரியெல்லாம் வச்சுக்கலாம். ஃபிஷ் இதுக்கு வந்து கீழே கவர் ஒன்று போட்டிருக்கோம். இது வந்து ஒரு பிளாஸ்டிக் கவர் தான். இது கட் பண்ணிவிட்டு க்ளீனாக வச்சுக்கலாம். இதில் வந்து கீழே எல்லாம் எதுவும் விழுகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கவர் கட் பண்ணி இங்கே கீழே இங்கெல்லாம் அப்படியே வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் வந்து தக்காளி போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு கீழே வந்து ஒரு நியூஸ் பேப்பர் போட்டிருக்கிறேன். ஏன்னா இந்த தக்காளியில் தண்ணி கிண்ணி ஒழுகும், அது இந்த ஃப்ரிட்ஜில் விழுகாமல் இருக்கிறதுக்கு இந்த கவர் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி வந்து தேங்காய், காஞ்ச தேங்காய், இது வந்து புளியோகரை இந்த மாதிரி பண்ணுறதுக்கு வேண்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு காய்ங்க இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் நீங்கள் வந்து காயெல்லாம் ஒரு கவரில் ஒரு காய் ரோல் பண்ணி இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். காய் எடுக்கிறதுக்கு எல்லாம் ஒன்றா போட்டுட்டோன்னா எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு காய் ஒரு கவரில் போட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணி இந்த மாதிரி ட்ரேயில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இது வந்து ஐஸ் பாக்ஸுங்க. இது நாங்கள் வந்து அப்பப்போ ஐஸ் வாங்கின பாக்ஸு வேஸ்ட் பண்ணாமல் ஒரு பாக்ஸ்லையும் இந்த பூண்டு இந்த மாதிரி உரித்து வச்சுருப்போம். இந்த குவாலிட்டியும் நல்லா இருக்குதுங்க. இந்த பாக்ஸ் பார்க்குறதுக்கு, எடுக்கிறதுக்கும், வைக்கிறதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்குது. அதனால் வேஸ்ட் பண்ணாமல் நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் ஒன்று போட்டு வைப்பீங்க. ஏன்னா இந்த பச்சை மிளகாவில் வந்து அழுகாமல் இருக்கும். அதனால் டைரெக்டாக ஐஸ் விழுகாது. அதனால் கவர் வச்சு கவரில் போட்டு வைங்க, நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி க்ளீனாக அடிச்சு. இந்த ஐஸ் பாக்ஸ் ரொம்ப பிடிச்சிருச்சு எனக்கு, அதனால தான் நான் எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து கருவேப்பிலை வந்து காம்போடு வச்சிடணும். நீங்கள் உரித்து அப்படியே வச்சிங்கன்னா ஒரு இலைக்கு இதாகிட்டு அழுகிரும், பிரித்து போட்டிங்கன்னா. அதனால் இந்த காம்போடு வச்சிட்டிங்கன்னா 10 நாள் ஆனாலும் அப்படியே நல்லாயிருக்கும். உரித்து எப்போவுமே வைக்கக்கூடாது, அது அழுகிரும். நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸில் வந்து கொத்தமல்லி பாருங்கள். இந்த மாதிரி காயின்ஸ் பேப்பர் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கீழே போட்டு அது மேலே நீங்கள் கொத்தமல்லி போட்டிங்கன்னா இது கூட அப்படி தாங்க. வாரம் 10 நாள் ஆனாலும் நல்லா அப்படியே இருக்கும், கடையில் வாங்கின மாதிரியே கெடாது, நல்லாயிருக்கும். பாருங்கள், இதில் கொத்தமல்லி, கருவேப்பிலை ஒரு சைடு, பச்சை மிளகா, பூண்டு ஒரு சைடு, இந்த மாதிரி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பாக்ஸ். இது வந்து நம்ம வீட்டில் குழம்பு ஏதாவது மிச்சம் ஆகிடுச்சுன்னா குழம்புங்க போட்டு வைக்கிறதுக்கு, பொரியல், இந்த மாதிரி சட்னி, பாருங்கள் இந்த மாதிரி தேங்காய் சட்னி, இந்த மாதிரி ஒரு தட்டு போட்டு க்ளீனாக மூடி இதுக்குன்னு ஒரு ட்ரேயில் வச்சிட்டிங்கன்னா நம்ம எடுக்கிறப்போ கீழே கொட்டாது. இது இப்படியே நம்ம அடுக்கணும், என்ன ஃப்ரிட்ஜில் கீழே எடுக்க கீழே கொட்டும். அதனால் இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் சின்ன சின்ன பாத்திரமாக இருக்குது இல்லையா, இதில் அடுக்கி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக எடுக்கலாம், ஈஸியாக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு பாக்ஸ். இந்த பாக்ஸில் வந்து மசாலா ஐட்டம் நம்ம பேக்கெட் வாங்கிட்டு வர்றீங்களா, இந்த மாதிரி சூப்பு பேக்கெட்டு இந்த மாதிரி கவருங்களில் இதில் போட்டு வச்சுக்கலாம். வேணுங்கிறப்ப இந்த பாக்ஸ் எடுத்துட்டோன்னா நம்மளுக்கு எது வேணுமோ அதை எடுத்துகிட்டு க்ளீனாக மூடி வைக்கலாம். கீழே மேலே எதுவுமே கொட்டாது. இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுட்டிங்கன்னா அது கீழே வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த பெரிய பாக்ஸில் வந்து மாவுங்க. ஒரு பாக்ஸில் வந்து இட்லி மாவு, இன்னொரு பாக்ஸில் வந்து தோசை மாவு, இந்த பாக்ஸில் வந்து சப்பாத்தி மாவு பிசைஞ்சு நம்ம வச்சிட்டோன்னா அப்படியே இருக்கும். பாக்ஸுங்க வச்சுக்கலாம், க்ளீனாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த டோரில் வந்து இந்த மாதிரி ஒரே பாக்ஸு நான் வெளியில் போயிருந்தப்போ இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப நல்லா இருக்குதுங்க இந்த பாக்ஸு. ஒரு பாக்ஸில் எலுமிச்சம்பழம் போட்டு வச்சுக்கலாம், எடுக்கிறதுக்கும் வைக்கிறதுக்கும் நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஒன்றில் இந்த மாதிரி கொத்தமல்லி, இஞ்சி இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்துருக்கணும். இன்னும் நெக்ஸ்ட்டு இதில் வந்து தேங்காய் வந்து தண்ணியில் போட்டு, ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு வீடியோவில் போட்டிருக்கிறேன் தேங்காய் கெடாமல் எப்படி போட்டு வைக்கிறதுன்னு. கொஞ்சம் கல்லுப்பு போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு இது ஊறுகாய், தண்ணி பாட்டிலு, இதில் இஞ்சி, இது வந்து எல்லாம் மேகி பண்ணுறதுக்கு எல்லாம் சாஸ் பாட்டிலுங்க. இதெல்லாம் ஒரு இடத்துல 4 பாட்டில் ஒரே இடத்துல வச்சுட்டோம். சோயா சாஸு, வினிகரு 4 பாட்டில் ஒரு இடத்துல வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து டொமேட்டோ சாஸு. இந்த மாதிரி நம்ம கவரில் வாங்கினோன்னு வச்சுக்கோங்க, வாங்கிட்டு இந்த மாதிரி ஒரு கேன் வாங்கிக்கணும். இந்த கேனில் ஊற்றி வச்சுட்டோன்னா நம்ம எடுக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இந்த மாதிரி கவரை வச்சுன்னா இடம் கூட ரொம்ப வேணும். அதனால் இதில் வாங்கினோம், இதில் ஊற்றி வச்சுட்டோம். நீங்களும் இதே மாதிரி இந்த மாதிரி வாங்கிட்டு இந்த மாதிரி கேனில் ஊற்றி வச்சுருங்க. ஈஸியாக இருக்கும், நம்மளுக்கு எடுக்கிறதுக்கும் வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ரொம்ப பிடிச்சதுங்க எனக்கு இந்த மாதிரி, அதனால தான் வாங்கி இதில் வச்சுருக்கோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் வாங்கி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் ஊறுகாய் பவுட்ரு, முட்டை இதில் இந்த மாதிரி சின்ன சின்ன பாக்ஸுங்கெல்லாம் இங்கே வச்சுட்டோம். சுண்ணாம்பு பாட்டில் கூட வச்சுட்டோம்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இந்த சின்ன ஃப்ரிட்ஜில் எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த அளவுக்கு நான் வச்சுருக்கேன். இதை விட என்ன நல்லா வைக்கணும்னு உங்களுக்கு தெரிஞ்சு நீங்களும் சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். நான் அதே மாதிரி வைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.